எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா, அல்ஃபோன்ஸோ மேங்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா, செந்தூராவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது 2ம் வேணுன்றவங்க நமக்கு கீழ வாட்ஸ்அப் நம்பர் தரோங்க. அதுக்கு நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி குடுத்துட்ருக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, இயற்கை முறையில பழுக்க வைக்கப்பட்டதுங்க. ஆ நம்ம பார்த்தீங்கன்னா, எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாம நேச்சரா பழுக்க வைக்கிறோங்க. யாருக்காவது ஆர்கானிக்கா பழுக்க வச்ச மாம்பழம் வேணும் அப்படின்னாக்கா கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணுறோங்க. நன்றிங்க.